வணக்கம். நம்ம ரூபிக்ஸ் கியூப் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு தமிழில் பார்க்க போகிறோம். இதில் வந்து 3 பகுதியாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு ப்ளஸ் ஒயிட் கலரில் ப்ளஸ் கொண்டு வரணும். இதில் என்னென்னா சென்டரில் இருக்கிற மிடில் இருக்கிற அந்த கலர் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. சைடில் இருக்கிறது மட்டும்தான் நம்ம சேஞ்ச் பண்ண முடியும். இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. இப்போது கிராஸ் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ அடுத்தது வந்து மேலே இருக்கிற அந்த பீஸும் சென்டரில் இருக்க பீஸும் ஒரே கலரில் வர்ற மாதிரி 4 சைடும் பண்ணணும். அதுதான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு. இப்போது ஒயிட்டில் ப்ளஸ் முடிச்சிட்டோங்க. இப்போது ஒயிட் கலரில் ஃபுல்லாக ஒயிட் கலர் எடுத்துகிட்டு வந்துடணுங்க. அடுத்தது ஃபஸ்ட்டு லேயர், அதில் ஒரே கலரு, அடுத்த லேயரில் ஒரே கலரு, அது மாதிரி ஃபஸ்ட் லேயர் ஃபுல்லாக 3 இதில் ஒவ்வொரு கலர்ஸ் சேர்க்கணும். இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி 4 சைடும் பண்ணணுங்க. இதுதான் வந்து ஃபார்முலா. இப்படி பண்ணால் ஃபஸ்ட்டு லேயர் ஒரே கலராக கிடைக்கும். ஃபஸ்ட் லேயர் முடிஞ்சுதுங்க. இப்போ சென்டரில் இருக்க பீஸும் ஃபஸ்ட் லேயரில் இருக்கிற கலரும் ஒரே கலரில் வரணும். இனி நெக்ஸ்ட்டு செகண்ட் லேயர் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது செகண்ட் வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. எப்படி இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.